இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா பாஸ், போப், ஹெக்டா. பெண் சிங்க உருவத்திலேயே இருக்கிறோம், ஏன்னா பூனை உருவத்திலேயே இருக்கும். பூனை இப்ப நம்ம நான் காட்டுறது பூனை உருவத்துல காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்க, இது பூனை உருவம் இல்லையா? இந்த பூனை உருவத்திலே இருக்கும். இதை எந்த காலம் நான் வாங்கியிருக்கேன்னு எனக்கு தெரியாது. so many years back. இந்த தோத்து என்ன பண்ணாருன்னா, ஆல்ரெடி நம்ம ஐயா ஃபாரஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது ஐசிஸ்க்கும் ஒசைரியஸ்க்கும் பிறந்த ஐயா ஃபாரஸ்ட்க்கு அவனுக்கு ஒரு அதிசயமான தேள் கொட்டிட்டு அவனுக்கு ரொம்ப உயிர் காப்பத்தா வர்றப்ப இவர் அந்த விஷத்தை எடுத்து அவனை காப்பாற்றிட்டார். புரிஞ்சிச்சா? அது ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, இவர் தலையில அதை காட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா, இப்போ இதை வச்சுக்கிட்டு தியானம் பண்ணா வாழ்க்கையில நிறைய திருப்பங்கள் அமையும் பெண்களுக்கு. இது மோஸ்ட்லி ஃபார் பெண்கள். ஏன்னா நமக்கு ஐயா ஃபாரஸ்ட் யாரு? ஆண்டோர் சம்பந்தப்பட்டது. வீரம், தைரியம், அட்டி, நூறுக்கு எல்லாம் அவர் பொண்டாட்டி எல்லாம் நான் பொம்பளையில எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பண்ணுது. அந்த அம்மாவுக்கு தலையில கண்ணாடி தான் சின்னம்னா எதுக்காக அப்படின்னா,